அண்ட் ஃபைனலி வி ரீச். நல்லா கண்ணாடிலாம் போட்டேன். அப்பாச்சும் நல்லா இருக்கும். மாஸ் என்ட்ரி. அதாவது இந்த கைகள் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து 250 கிலோமீட்டர் சம்திங் எனக்கு காட்டுச்சு. பட் இங்கே எத்தனை கிலோமீட்டரா காட்டுது? கரெக்டாக எங்கள் ஊரில் திருத்தணிலேருந்து 141. 141 திருத்தணிலேருந்து. அப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து திருத்தணி 95 கிலோமீட்டர் வரும்ல. இப்படி பார்த்தாலுமே 230-40 வருது. ஆமாம், அவ்வளோ கிலோமீட்டர் சம்திங் வருது. பட் என்னென்னா ரோடெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அதனால் ஹைவே தான். அதனால் நம்ம நினச்ச டைமுக்கு நம்மளால் வர முடியும். இருந்தாலும் நாங்கள் வந்து சித்தூரில் சாப்பிட்டோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு 1 hour கிட்டே டிலே ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. பட் வந்து இப்போது இந்த ஃபால்ஸ்குள்ளே வந்தோடனே வந்து என்ட்ரி டிக்கெட்டே பார்த்திங்கன்னா 50 rupees. இங்கேருந்து ஒரு 10 minutes வாக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு 10 minutes வாக்குனா 1 kilometer. ஓகே, பார்த்தீங்கன்னா இதான் ஜஸ்ட் ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போயிட்டுருக்கு. அங்கே போனால் ஒரு லிங்கம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிங்கத்துலேருந்து அப்படியே ஃபால்ஸ் தண்ணி வரா மாதிரி. பட் எப்படி இருக்கும்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஒரு நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து வாட்ரு, நான் ஃபஸ்ட்டு போன ஃபால்ஸில் வந்து எனக்கு அந்தளவுக்கு வாட்ரு இல்லை. பட் செம்ம பிளேஸ் அது. பட் இங்கே வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்கு வந்து தண்ணி அதிகமாக இருந்தால் கூட நல்லா இருக்கும்னு தோணுது. ஃபால்ஸில் தண்ணி அதிகமாக இருந்தால் ஃபால்ஸு, அதுதான் சொல்கிறேன். தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு. நம்ம குளிக்கிறத விட அது பார்க்குறதுக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதுக்காக சொன்னேன். வேறு ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்களா, கருத்தாக பேசுகிற போல, அதனால தான் கூட்டின்னு வந்தேன். குழந்தைங்க, ஆமாம், அந்த ஃபேமிலி ஸ்பாட்டில் அதனால் அப்படி தான் வருவாங்க. மோஸ்ட்லி ஃபேமிலி ஸ்பாட்னாலே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சண்டேனாலவே நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ தான்டா ஒரு ஃபீலே கிடைக்குது. ஏன் சொல்லு, ட்ரெக்கிங் போகிற ஃபீலே கிடைக்குது. ஏன்னா இது அதுமாரி வண்டி எவ்வளோ தூரம் விட்டாலும் நல்லா இருக்காது. ஒரு ஃபால்ஸுக்குன்னு போனால் நடந்து போனால் தான் அது ஒரு ஃபீலு. எத்தனை கிலோமீட்டர்னாலுமே ஜாலியாக நடந்து போகலாம். இந்த மாதிரி பார்த்தியா, இந்த மாதிரி இருக்கும்போது தான் நல்லாயிருக்கு. இது எதுக்கு போடுறாங்கன்னா மயில மண் வச்சு போகிறான். அதனால ஏன்னா மயில சப்போஸ் வைப்பு சேரிடும், நடக்க முடியாது. என்ன போயிட்டு நான் இன்றைக்கி மழை பெய்யும் தான் நினச்சேன். சவுண்டு கேட்குறேன். ஃபால்ஸில் தண்ணி உள்ள சில்லுன்னு இருக்கு. அதாவது இந்த ஃபால்ஸ்க்கு என்ட்ரி ஆகும்போது எங்களுக்கு சுத்தமாக தெரில இங்கே ஒரு மலை இருக்குன்ட்டு. பட் இறங்கி டீப்பாக இறங்கி பார்க்கும்போது சுற்றி மலை தாங்க இருக்குது. மலைக்கு இன்பிட்வீனில் தான் வந்து ஃபால்ஸ் இருக்குது. சுற்றி மலை. ஆமாம், ஆனால் நம்ம வரும்போது தெரிஞ்சுதா நமக்கு எந்த ஒரு மலையுமே இல்லை. சாதாரணமாக ரோடு போச்சு, அவ்வளோதான். திடீர்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இது பார்க்க சவுண்டுக்கு நல்லா கேட்கும். நல்லா பாருங்களேன், நல்லா எங்களுக்கு தான் கேட்கும். ஆனால் உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல. ஆனால் தண்ணி இருக்குது, அது மட்டும் சொல்லுவேன். 100% தண்ணி இருந்தாலும் நான் மட்டும் வந்ததுன்னா எப்படி தான் இருந்திருக்கோம் நாகராஜ்? நானும் சுயல் மாதிரி இருந்திருப்பேன் தனியாக போயிட்டு. ஐயோ, ஃபால்ஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைடா, மண்டே அந்த மாதிரி டைம்லலாம் வந்தா நான் ஒண்டி தான் இருப்பேன், வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஐயோ, வேற லெவலு.
மச்சான் இதில் பிடிச்சா என்னடா ஆகும்? அச்சுன்னு போய்டும்ல. அவங்க அங்கே ஃபுல்லாக இருக்காது, அங்கே சில ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக தான் அங்கே இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ்லாம் வந்து கேரளா பக்கத்துல இருக்கும்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பரவாயில்ல கிட்டதான் எல்லாமே. ஆந்திரா சைட்லேயும் இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. நான் உங்களுக்கு ட்ரோன் வீடியோ கண்டிப்பாக காட்டுறேன் எப்படி இருக்குது. மற்ற வாட்டர் ஃப்ளோவும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் என்னன்னா குளிக்கிற அளவு இருக்குது. நிறைய பேர் வந்து குளிக்கிறாங்க. அது மேலே இருக்குடா. அந்த இடத்துல இறக்குற இடத்துல மட்டும்தான் ஃபால்ஸ் ஃப்ளோ, அந்த தண்ணி ஃப்ளோ அதிகமாக இருக்குது. மீதி எல்லாத்துலேயுமே வந்து மாடரேட்டாக தான் இருக்குது. அதனால் நிறைய பேர் குளிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு இந்த ட்ரோன் வியூவை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த ஃபால்ஸ் கிட்ட வந்தோடனே செம்ம வெயில் அடிக்குதுங்க. பாறையெல்லாம் செம்ம சூடாக இருக்குது. வேறு பாறை ஃபுல்லாக வழுக்குது வேறு. ஆனால் பாருங்கள் தண்ணி ஃப்ளோ வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம ஒன்று எதிர்பார்த்து வந்தோம், கடைசியில் பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஃபால்ஸே வேறு லெவலு. இந்த கேரளா சைட்லலாம் போனால் அந்த அத்திரப்பள்ளி ஃபால்ஸ்லாம் நம்ம போவோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நடக்கிற மாதிரிலாம் ஓரளவுக்கு இருக்கும். இந்த தண்ணி இல்லாத டைமில் சொல்கிறேன். அதே மாதிரி இதில் இந்த ஃபால்ஸ் கிட்டே இருக்குது. பட் என்னென்னா வாட்டர் ஃப்ளோ அந்த அளவுக்கு அதில் வந்து ரொம்ப அதிகம், இதில் வந்து கொஞ்சம் கம்மி. வேறு ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் குளிக்கிறாங்க. இங்கே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது. இங்கே இருந்தது பார்த்தீங்களா, ஹைலைட்டான விஷயம். பாறையெல்லாம் செம்மையாக வழுக்குது. பட் பாருங்களேன் தண்ணி ஃப்ளோ மட்டும் அந்த சத்தம் கேட்குதா? அது பக்கத்துலேயே பாருங்கள் சிவன். இங்கேயே குளிக்கலாம்டா சேஃபா. அது ஒரு கூட்டு போய் சாவடிக்க போற. ஐயோ பாரு. சொல்லிட்டா வந்துட்ட. அந்த ஃபால்ஸ்லேருந்து வர சாரல் இங்கே வரையும் அடிக்குது. சரியான தண்ணிங்க. டாட்டா. அது ஒரு ஆயமா இல்லை, சண்டை குடிக்கலாம். ரொம்ப ஆயமான இல்லை, எனக்கு பயமா இருக்குடா. அங்கே பாருங்க சிவன் தலை. நான் இதுக்காக தான் வந்தேனே, இந்த ஒரு விஷயத்தை நான் பார்க்கணுன்ட்டு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்பவே அதிகமாக இருக்குது வாட்டர் ஃப்ளோ. ஆக்சுவலாக நம்ம பார்த்தீங்கன்னா சிவன் சென்டரில் வந்து அபிஷேகம்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பிளேஸே செம்மையாக இருக்குது, வேறு லெவலு. ஃபஸ்ட்டு ட்ரை. இப்போ ஒரு ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் வேணால் இங்கே வரலாம், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். ஒன் டே ட்ரிப் மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். எனக்கு வந்து குளிக்கணும்னு மைண்ட் செட்டே வரல. பட் இந்த இடத்த பார்த்தோன்னே குளிக்கணும், எப்படியாச்சும் இந்த இடத்துல வந்து குளிக்கணும்னு தோணுது. பட் பார்ப்போம் எப்படி இருக்குது.
அங்கங்கே ஃபால்ஸ் இருக்குது, அங்கங்கே ஃபால்ஸாக இருக்குது. 3 ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் காலையில் வரப்போ அந்தளவுக்கு க்ரௌடே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குது. இப்போ சொன்னீங்க குளிக்கிறதுக்கு நிறைய ஃபால்ஸ் இருக்குது. அதாவது ஒரே ஃபால்ஸில் நிறைய தண்ணி வருது. அதுக்குள்ளே கிளைமேட்டே ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் நாங்கள் மார்னிங் 11:30 வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 o'clock ஆகுது. ஃபைனலி இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் வந்து எதிர்பார்த்தது வேறு, ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே ஃபால்ஸே வேறு லெவலில் இருக்குது. மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா செம்ம வெயிலில் நிற்கவே முடியல. ஆனால் ஃபால்ஸில் குளித்தோன்னே வேறு லெவலில் இருந்துச்சு. ஆமாம், ஆனால் தண்ணி அந்தளவுக்கு வெயில்னால வந்து எங்களுக்கு சில்னஸ் தெரியல. பட் இருந்தாலும் சூப்பராக இருந்துச்சு. நடுவில் சிவன் வச்சுருந்தாங்க, அதுதான் சூப்பராக, அதுதான் ஹைலைட்டு. இந்த ஃபால்ஸ்லேயே ஹைலைட்டு. ஆமாம், ஆனால் அதை கிட்ட போக முடியல, பாறையெல்லாம் விழுகுதுல்ல, பயங்கரமாக விழுகுது. நாங்கள் மாநில கூட்டம் இப்போ அப்படியே அதிகமாக வச்சு போட்டோம். ஆனால் ஃபுல்லாகவே வந்து ஆந்திரா தான், இல்லை ஆந்திரா சைடில் ஆந்திரா பீப்புள்ஸ் தான் நிறைய. பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணகிரி ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். கிருஷ்ணகிரி குடியாத்தம் எல்லாமே பக்கம் தான் இருக்குது. நீங்கள் சென்னை, வேலூர், குடியாத்தம் அந்த ரூட்டில் கூட வரலாம். அப்படின்னா சித்தூர் ரூட்டில் கூட வரலாம். ரெண்டுமே எவ்வளோ டிஸ்டன்ஸாக ரெண்டுமே இருக்கும். முடிஞ்சு போனால் ஒரு 10-15 கிலோமீட்டர் தான். பட் ஒர்த்தான பிளேஸு, வேறு லெவலு. ஒன் டே ட்ரிப்புக்கு செம்ம பிளேஸு. பட் என்ன ஒரு நெகட்டிவிட்டினா, இங்கே பாறைகள்லாம் ரொம்ப இருக்குது, அது ஃபுல்லாகவே வழுக்குது. இல்லை சொல்கிறது வந்து தண்ணியில் நடக்கும்போது பாறைகள்லாம் ரொம்ப வலிக்குது. நிறைய பேர் வலிக்கு விழுந்தாங்க. அதான் நிறைய பேர் விழுறாங்க, அது ஒன்று தான். ஆனால் ஒன் டேக்கு வேறு லெவல் இது. காரப்பொரியா? இங்கே எல்லாமே ரொம்ப காரம் தான் சாப்பிட்றாங்க. ஐயோ, அதான் சென்னையிலேருந்து வரவங்களும் சரி, இந்த சர்க்கம்டன்ஸ் சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி, இந்த கைகள் ஃபால்ஸ் நிறைய பேருக்கு வந்து தெரியுமான்னு தெரியல. பட் நிறைய பேருக்கு மோஸ்ட்லி தெரியாது. பட் இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸு நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது கேரளாவில் ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த மாதிரி எனக்கு அந்த மாதிரி ஒரு வைப் கொடுக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோ இதை விட நாங்கள் பெஸ்ட்டை கொடுக்க பார்க்குறோம். Until then, it's bye from Mr.